பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சாஃப்ட் பூனம் சாரீஸு. ரஃப்யூஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாரியோட கலர் வந்து மேங்கோ எல்லோ மாதிரி வரும். சாரியில் ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த சாரியோட ரேட்டு 360. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இன்றைக்கி போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி ஆஃபர் இருக்குது, நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு ஆஃபர் இருக்குது, அதனால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நேவி ப்ளூ கலர், நேவி ப்ளூ கலரில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். இந்த சாரியோட ப்ளவுஸ் டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டும் 360. நெக்ஸ்ட் சாரீ க்ரீன் கலர் மாதிரி வரும். க்ரீன் கலர் ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி ப்ளூ கலரில் வரும். சாரீ ஃபுல்லாக இப்படி ஜாமெட்ரிக்கல் டிசைன் வரும். சாரீ ப்ளவுஸ் கலர் ப்ளூ கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன், முந்தி டிசைன் இந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டும் 360. நெக்ஸ்ட் சாரீ சாண்டில் கலர் மாதிரி வரும். டார்க் சாண்டில் கலர் மாதிரி வரும். உள்ள இந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன் தான் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வரும். சாரீ ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இது. இதனோட ரேட்டும் 360. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட்டு சாரீ லைட் சாக்லேட் கலர் மாதிரி வரும். சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கட்டுறதுக்கெல்லாம் இந்த டிசைன் நல்லாயிருக்கும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இதனோட ரேட்டும் 360. இல்லையே இந்த மாதிரி லைட் பிங்க் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் போட்ட டிசைன் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸு இது. சாரியோட ப்ளவுஸ் இது. சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். கிரே கலரில் உள்ள பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி, பிங்க் கலர் ஆரஞ்சு கலர் ஃப்ளவர்ஸ் வரும். ஓரத்தில் பார்டர் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் பிங்க் கலரில் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர். சாரியோட பல்லு டிசைன் இது. இந்த சாரியோட பல்லு டிசைன். இதனோட ரேட்டும் 360. நெக்ஸ்ட்டு சாரீ காஃபி ப்ரௌன் கலர். காஃபி ப்ரௌன் கலரில் இப்படி லீஃப் டிசைன் மாதிரி வந்து உள்ள இந்த மாதிரி ஆரஞ்சு ரெட்டு ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இது. காஃபி ப்ரௌன் கலரில் இப்படி பாக்ஸ் பாக்ஸாக போட்ட மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி தான் வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இது நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூ கலரில் இப்படி இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்து ஓரத்தில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வரும். சாரியோட ப்ளவுஸு நேவி கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இது. ராணி பிங்க் கலரில் வரும். உள்ள ஃப்ளவர்ஸ் டிசைன் மாதிரி வரும். ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் க்ரீன் கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு இது. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும், க்ரீன் கலரில் வரும். இதனோட ரேட்டும் 360. நெக்ஸ்ட்டு சாரீ
எல்லோ கலரில் வரும். எல்லோ கலரில் உள்ள பிங்க் கலர் வந்து ஜாமெண்ட்ரிக்கல் டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் மஸ்டர்ட் கலரில் வரும். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் கலர். இதனோட ரேட்டும் 360. க்ரீன் கலரில் ஓரத்தில் ரெட் கலர் மாதிரி ஒரு மாதிரி செங்கல் பொடி கலர் மாதிரி வரும். உள்ள பார்டர் இந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக ஃப்ளவர்ஸும் ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் கலர் இது. சாரியோட ப்ளவுஸ் கலர் இந்த மாதிரி கலர் வரும். இந்த சாரிக்கு பல்லு இல்லை, ஒரே மாதிரி டிசைன் தான் வரும். ஸ்கை ப்ளூ கலர். ஸ்கை ப்ளூ கலரில் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். உள்ள சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வரும். ஓரத்தில் நேவி கலரில் இப்படி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இப்படி ப்ளூ கலரில் வரும். இதனோட ரேட்டும் 360. ராணி பிங்க் கலர். ராணி பிங்க் கலரில் மெரூன் கலர் பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி மெரூன் கலரில் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் கலர். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டும் 360. சாரி ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கும் காஃபி ப்ரௌன் கலர் பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸ் கலரு காஃபி ப்ரௌன் கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இதனோட ரேட்டும் 360. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்ட மெட்டீரியல்ஸ் எல்லாமே சாஃப்ட் பூனம் சாரீஸு. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக குவாலிட்டியாக இருக்கும். இது சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 360. அதே வந்து 3 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா 1000 rupees வரும். இதுதான் இன்றைக்கி தான் ஆஃபர். கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கு ஆஃபர். 3 பீஸ் வேணும்னா 1000 rupeesக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.